Air AC வாங்குனா 720 க்கு இன்ஸ்டலேஷன் இன்க்ளூடிங் கேஸ் முதற்கொண்டு 5 இயர்ஸ் ஃபுல் வாரண்டில 110 AC வந்து 25990 ரூபாய்க்கு ஏசி 5 வருஷம் ஃபுல் வாரண்டில கிராச்சஸ் பீஸ் பொறுத்தவரைக்கும் சென்னைக்குள்ள மட்டும் தான் சப்ளை கொடுத்து. சரி ஓகேங்களா 3999 ல இருந்து ஏர் கூலர் பிராண்டட் வித் 1 இயர் வாரண்டியோட புதுசுக்குன்னா புதுசு அந்த மாதிரி வந்து இவங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. 10 இயர்ஸ் வாரண்டியோட வித்அவுட் ஸ்கிராட்ச் ஷீல்ட் பீஸ். சார் ஏசில பொறுத்தவரைக்கும் 18 பிராண்ட்ஸ் இருக்கு. டாப் மோஸ்ட் பிராண்ட் எல்லாமே. நம்ம சிங்கிள் டோர் பொறுத்தவரைக்கும் ஸ்டார்டிங் ரேட் 9990 and then டபுள் டோர்ல பார்த்தா 10000 வரைக்கும் டிஸ்கவுண்ட்ல கிடைக்கும். 1999 ல இருந்து டவர் ஃபேன் இருக்கு. ஸ்டார்டிங் 3999 ல இருந்து டிவி இருக்கு. சேம் டே டெலிவரி EMI ஆப்ஷன் இருக்கு. ஹாய் லக்கி பீப்பிள், எல்லாரும் சில் பண்ணுங்க, எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் டே. இன்னைக்கு நம்ம வீடியோ பண்றதுக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில வேற லெவல்ல ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே ஒரு ஃபேக்டரி பிரைஸ்ல ஒரு ஹோல்சேல் பிரைஸ்ல குறைஞ்ச விலையில கொடுக்கக்கூடிய VS ஹோம் அப்ளையன்சஸ் தான் நம்ம வந்து இன்னைக்கு ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். நம்ம கோயம்புத்தூர்ல லாஸ்ட் டைம் போட்டிருந்தோம், அதுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ். நிறைய மக்கள் வந்து சென்னையில எனக்கு வந்து காட்டுங்க, சென்னையில வந்து இந்த எங்க வந்து குறைஞ்ச விலையில நல்ல தரமான வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளையன்சஸ், இந்த வெயிலுக்கு தேவையான ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், மைக்ரோ ஓவன், இந்த மாதிரி வந்து ஏர் கூலர் எல்லாமே வந்து எங்கே வாங்குறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதனால உங்களுக்காக சென்னையிலேயே ஒரு சூப்பர் கடையை கண்டுபிடிச்சிருக்கோங்க. ஸோ இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை மூலக்கடையில் இருக்கு. இதோடைய கரெக்டான உங்களோட லொகேஷன் நம்பர் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. இங்கே பார்த்தீங்கன்னா வேற எங்கேயுமே கொடுக்க முடியாத வகையில் 20% 40% வந்து டிஸ்கவுண்ட் தராங்க. ஸோ எல்லாமே வந்து புதுசுக்குன்னா புதுசு அந்த மாதிரி வந்து இவங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ள போயிட்டு எல்லாத்தோட விலைகள் அண்ட் EMI ஆப்ஷன்லாம் எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். இவங்க சொன்னாங்க இவங்க கிட்ட வந்து நீங்க 0 டவுன் பேமெண்ட்ல கூட நீங்க வந்து எடுத்துக்கலாம். இங்க உள்ள எந்த ஒரு பொருளையுமே சென்னையில உள்ளவங்களுக்கு EMI ஆப்ஷன் இருக்கு. வெளியூரா இருந்தாலும் நீங்க கிரெடிட் கார்டு ஆப்ஷன்லயே வந்து EMIல வாங்கிக்கலாம்னு வேற சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய அட்ராக்டிவ் ஆஃபர்ஸ்லாம் வந்து இந்த வீடியோவில் இருக்கு. ஸோ இது வந்து எல்லாருக்குமே வந்து பயனுள்ள ஒரு வீடியோ. அதனால மறக்காம நம்ம லக்கி மேன் எல்லாருமே வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே வந்து லைக் கமெண்ட் எல்லாமே வந்து தெரியப்படுத்துங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். லக்கி ஃபேமிலி நம்ம கூட வந்து VS அப்ளிகன்சஸோட ஓனர் வந்து மிஸ்டர் முனியசாமி இருக்காரு. ஹாய் சார். வணக்கம். ஹாய் சார். வணக்கம். எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கும் சார். சார் இந்த எலக்ட்ரானிக் ஹோம் அப்ளையன்சஸ் இந்த ஃபீல்டில் எவ்வளோ வருஷமா இருக்கீங்க நீங்கள்? சார் 15 இயர்ஸாக இருக்கேன் சார். 15 இயர்ஸ். நான் 9 இயர்ஸ் IFBல ஒர்க் பண்ணோம். 2 இயர்ஸ் வேர்ல்பூல்ல ஒர்க் பண்ணேன். 11 இயர்ஸ் இந்த ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ். நம்மளோட சர்வீஸ் சென்டர் ஆல்ரெடி 6 இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்கு. சரி. ஸோ டோட்டல் 15 இயர்ஸ் அந்த அப்போ தான் நம்மளுக்கு 15 இயர்ஸாக சென்னையில் வந்து நம்ம மக்களோட பேரை வாங்கியிருக்கீங்க. கண்டிப்பாக சார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் சர்வீஸ் அண்ட் பெஸ்ட் குவாலிட்டி, அது மெயின். ப்ராடக்ட் வாங்குறதோட பெரிய ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் தான். ஓகேங்களா, குட் ப்ராடக்டாக கொடுக்கணும், சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும். நான் டிப்ளமோ இன் இன்ஜினியரிங். ஓ சூப்பர். ஸோ டிப்ளமோ இன்ஜினியரிங் நம்மளுக்கு எல்லாமே ப்ராடக்ட் வைஸ் எல்லாமே இத்தனை வருஷமாக பார்த்துட்டோம். உங்களுக்கு தெரியும். ஆமாம், எது சக்ஸஸ்ஃபுல் மாடலோ செலக்டிவாக நம்ம வியாபாரம் பண்ணுவோம். அப்போ உங்ககிட்ட வாங்கினா எதுவும் பிரச்சனை எதுவும் வராது? கண்டிப்பாக வராது. ரொம்ப ரேர். அப்படி ஃபியூச்சரில் சர்வீஸ் சப்போர்ட் எதுனாலும் நாங்களே சர்வீஸ் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். கம்பெனினா கம்பெனி ஓரியன்டாக ஃபுல்லாக கால் புக் பண்ணி கொடுத்துட்டு இன்கேஸ் ஒரு சர்வீஸ் இஷ்யூவா கம்பெனி சர்வீஸ் சப்போர்ட்லேருந்து நம்ம ப்ராப்பராக பண்ணி கொடுப்போம். என்ன பார்க்க போகிறோம் சார்? சார் ஃபர்ஸ்ட் ஏசி பார்க்கலாம் சார். ஏசி பார்க்கலாம். லக்கி ஃபேம், நம்ம வந்து இந்த சம்மருக்கு குழுன்னு ஏசியில் ஆரம்பிக்க போகிறோம். ஏசி வந்து என்ன பிராண்டெலாம் இருக்குது, என்ன விலையிலேருந்து உங்ககிட்ட ஆரம்பமாகும்? சார் ஏசியில் பொறுத்தவரைக்கும் நம்ம 18 பிராண்ட்ஸ் இருக்குது. டாப் மோஸ்ட் பிராண்ட் எல்லாமே வோல்டாஸ், ஒனிடா, டைக்கின், கேரியர், ப்ளூ ஸ்டார், வைபர், இந்த லாய்ட், ஹையர். அந்த இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள 2 ஸ்கீம் இந்த மந்த் எண்ட் வரைக்கும் ஸ்கீம் போட்டிருக்கோம். ஓகேங்களா, இன்சுலேஷன் வந்து வெறும் 720க்கு ஹையர்ல இன்சுலேஷன். ஹையர் ஏசி வாங்கினா 720க்கு இன்சுலேஷன் இன்க்ளூடிங் கேஸ் முதற்கொண்டு 5 இயர்ஸ் ஃபுல் வாரண்டில. எல்லா கம்பெனிலுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் மட்டும் 5 இயர்ஸ் கொடுப்பாங்க, மற்ற ப்ராடக்ட்க்கு 1 இயர் கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்டையர் ப்ராடக்ட் 5 இயர்ஸ் வாரண்டி இன் பட்ஜெட்ல. ஸோ பட்ஜெட்ல நல்ல ஹை பர்ஃபார்மன்ஸ்ல கொடுக்குறது ஹையர். நல்ல க்ரோத் இருக்கு சார். நல்ல சேல் குணம் இருக்கு. ஏன்னா கஸ்டமருக்கு என்ன பெனிஃபிட்டா இருக்குன்னு சொல்லி பாக்குறாங்க. 5 இயர்ஸ் டென்ஷன் ஃப்ரீ. ஒன்ஸ் ஏசி வாங்கிட்டா பிரச்சனையே கிடையாது. 5 வருஷத்துக்கு அந்த ஏசி வாங்கினா பிரச்சனை கிடையாது. அது லைஃப் 15 இயர்ஸ் வரும். அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணணும். ஜஸ்ட் 6 months சார் சர்வீஸ் பண்ணணும். கூலிங் எப்படி சார் இருக்கும்? அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு சார். 4-in-1 கூலிங் தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும். என்டையர் பார்ட் 5 இயர்ஸ்ங்கும் போது கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. ஓகேங்களா, நடுவில் 3 இயர்ஸ் கழிச்சு 2 இயர்ஸ் கழிச்சு வாங்குற அமௌண்ட் பெரிய அமௌண்ட். இந்த பெரிய அமௌண்ட்ல வாங்கும் போது அதுக்கான சர்வீஸ் சப்போர்ட் எதிர்பார்ப்போம் கஸ்டமர். ஸோ நம்மள்ட்ட 110 ஏசி 25990 இருக்கு சார். 110 ஏசி வந்து 25990 ரூபாய்க்கு ஏசி. பரவாயில்லை, சூப்பரான 5 வருஷம் ஃபுல் வாரண்டில. ஓகே சார். ஓகேங்களா, அதே மாதிரி 110 ஏசி 28500 இருக்கு ஸ்டார்டிங் ரேட். இது இல்லாமல் மேஜர் பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. டைக்கின், LG,
வோல்டாஸ், ஓனிடா, and then ப்ளூ ஸ்டார், லாய்டு, மேஜர், ஹையர். இங்க பிராண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்க எல்லாமே ஸ்டாக்ல இருக்கு. எப்படி சார் இவ்வளவு பிராண்ட் வச்சிருக்கீங்க? சார் நம்ம கஸ்டமர் கேட்கும்போது எல்லா பிராண்டுமே வந்துட்டு சக்சஸ்ஃபுல் மாடல் செலக்ட் பண்ணி எடுத்துப்போம். இதுல ஒரு சில பிராண்ட் மட்டும் தான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருப்போம். ஓகே ஓகே. அந்த மாடல் எதுக்காகனா கொஞ்சம் சர்வீஸ் சப்போர்ட் இல்லைன்னா ஸ்டாப் பண்ணுவோம். ஏன்னா எல்லா பிராண்ட்ஸுமே இருக்கணும். கஸ்டமர் கேட்கும்போது எதுன்னு இல்லைன்னு சொல்லாம எடுத்து கொடுத்துருவோம். நல்ல ஏசி மட்டும் தான் வச்சிருக்கீங்க? கண்டிப்பா. சரி. சக்சஸ்ஃபுல் மாடல். சக்சஸ்ஃபுல். ஆமா. ஓகே. இது வோல்டாஸ்ல என்ன ரேட் வருது சார்? வோல்டாஸ் இன்னைக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 35,500 வருது. வோல்டாஸ்னா அந்த ரேட். ஆமா. ஓனிடானா 33 வருது. ஹையர் வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் இருக்கிறதுல கம்மி பட்ஜெட்ல வந்துரும். நல்ல குவாலிட்டி. ஆமா. பிராண்ட்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு ரேட் சார். இது ஆவரேஜ் ரேட்ல இல்ல. 2 ஸ்டார், 3 ஸ்டார், 4 ஸ்டார், 5 ஸ்டார் இன்வெர்டர் மாடல் எல்லாமே இருக்கு. சரிங்களா? ஒவ்வொன்றும் ஒரு ரேட் வரும். நான் ஸ்டார்டிங் ரேட் மட்டும் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அதர்வைஸ் மற்ற பிராண்ட்ஸ் எல்லாம் இன்வெர்டர் மாடல்னா இப்போ கரண்ட் போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஓடும். இன்வெர்டர் மாடல் பவர் கன்சப்ஷன் எப்படின்னா யூஸ்வலா இருக்கிற ஏசியோட ஃபிக்ஸ்டு ஸ்பீடோட இன்வெர்டர் போகும்போது 30 to 50 யூனிட்ஸ் சேவிங்ஸ் ஆகும். பவர் சேவிங்ஸ். இன்னொன்று இன்வெர்டர்ல வந்து 12 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி கொடுக்குறாங்க ஹையர்லியே. மற்ற கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் 12 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி. ஸோ இன்வெர்டருங்கும் போது 5 இயர்ஸ் ஃபுல் போர்டுக்கு மட்டும் வாரண்டி. அந்த தென் கம்ப்ரஸருக்கு 12 இயர்ஸ் வாரண்டி. அது என்ன ரேட் வருது சார்? இதில் உங்களுக்கு ஒரு 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். இன்வெர்டருங்கும் போது 2000 அது டிஃபரன்ஷியேஷன் இருக்கும். ஸோ கைஸ் நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் 25,990 ரூபாய்க்கு ஒரு புத்தம் புதிய ஹையர் ஏசி வந்து 110 ஏசி நீங்கள் இன்றைக்கி வாங்கிக்கலாம். உடனே உங்களுக்கு வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. 5 வருஷம் வந்து அதுக்கு வாரண்டி இருக்குது. 15 வருஷம் அது உழைக்கக்கூடிய திறன் அதுக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கே ஏசி வாங்கி மாட்டுங்க. சம்மர் ஹீட்டெல்லாம் வந்து தனிங்க. ஸோ வேற லெவல் சில் பண்ணுங்க. ஸோ அடுத்து நம்ம என்ன சார் பார்க்க போகிறோம்? இதில் இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா நம்ம கடையை பொறுத்தளவுக்கு சேம் டே டெலிவரி, ஸ்பாட் டெலிவரி. கஸ்டமர் எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள சேம் டே டெலிவரி நம்மளால் கொடுக்க முடியும். அப்படியா? பரவாயில்லையே. ஓகேங்களா? சேம் டே டெலிவரி மினிமம் சார்ஜில். மினிமம் சார்ஜில். ஸோ இதே மாதிரி இங்கே சென்னைக்குள்ள அது எல்லாமே மினிமம் சார்ஜஸில் ரன் ஆகிட்டு இருக்கும். அவுட் ஆஃப் சிட்டிங்கும் போது ஜஸ்ட் இந்த மாதிரி கஸ்டமராக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் துபாயிலேருந்து ஒரு கஸ்டமர் கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தாம்பரத்தில் ஏசி கொடுக்கணும், எங்கள் அத்தை வீட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஜஸ்ட் பேமெண்ட் அனுப்பிச்சு விட்றாங்க. அக்கௌண்ட் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் நாங்கள் வித்தின் ½ அன் ஹவரில் அங்கே ஏசி போயிடுது. ஸோ அது கஸ்டமர் இன்னும் ஹாப்பி. அடுத்தடுத்து எங்களுக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்துடுறாங்க. ஸோ அது நம்ம கடையை பொறுத்தவரைக்கும் சர்வீஸ் ஃபாஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம், ப்ராப்பராக பண்ணி கொடுப்போம். சரி. அது என்ன சார் இப்போ ஆன்லைனில் வந்து ஒரு ரேட்டு போட்டிருக்காங்களா? அதை விட உங்ககிட்ட கம்மி ரேட்டா? சார் எல்லா ப்ராடக்ட்டும் ஆன்லைனில் கம்பேர் பண்ண முடியாது. என்ன விஷயம் அப்படின்னா ஆன்லைன் குவாலிட்டி வேறு, ஆஃப்லைன் குவாலிட்டி வேறு. அப்படி அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். சரி, ஓகேங்களா? ஏன்னா வந்துட்டு ஆன்லைனில் வந்துட்டு அவங்க ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள் பண்ணுவாங்கன்னா ஒரு 1000-10,000 நம்பர்ஸ் எடுப்பாங்க. எனக்கு இந்த ரேட் தான் வேணும், எனக்கு குவாலிட்டி பற்றி பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்ல அவங்க போயிடுவாங்க. இங்கே ஆஃப்லைனில் அப்படி பண்ண முடியாது. இது எல்லாமே சின்ன சின்ன வியாபாரிகளை சேர்ந்தது. சரிங்களா? நாளைக்கு சர்வீஸ் சப்போர்ட்னாலும் நம்ம கம்பெனி நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். நாளைக்கு சர்வீஸ் ரொம்ப முக்கியம். இதை வச்சு தான் அடுத்த ப்ராடக்ட் நம்ம சேல் பண்ண முடியும் கஸ்டமருக்கு. ஓகேங்களா? நம்ம லோ பட்ஜெட்ல வியாபாரம் பண்ணி இன்னும் 2 கஸ்டமர் சேர்ந்து வியாபாரம் பண்ணணும். என்னோட பிளான் அதான். சோ அதனால வந்து ஆன்லைன்ல எடுக்கிறத விட ஆஃப்லைன்ல இந்த மாதிரி கடைக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கண்டிப்பா பெனிஃபிட்ஸ். நாளைக்கு சர்வீஸ் சப்போர்ட்டா சார் இந்த மாதிரி வரல ஒண்ணே இல்லையே. அது கஸ்டமர் நாங்க பேசுவோம். வந்து ஒரு 2000 ஒரு 1000-2000 ரேட் டிஃபரன்ஸா இருக்கறனாலயே ஆன்லைன்ல வாங்குறாங்க. சார் ஃபியூச்சர் சர்வீஸை பார்க்கணும் சார். எல்லாமே கரண்ட் மாடல் கொடுப்பேன். அவுட்டேட் மாடல் இருக்காது. ஃபுல்லாவே ஏசியை பொறுத்தவரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் 22 மாடல்ஸ் தான். பிராண்ட் ஷீல்டோட இருக்கும். கண்ணில் பார்த்து பொருள் வாங்குறோம். ஸோ சர்வீஸ் சப்போர்ட் இருக்கு. ஃபியூச்சர் எதுனாலும் டேட்டாஸ் பண்ணி கொடுத்துட்றோம். அதான பெனிஃபிட் நம்மளை பொறுத்தளவுக்கு. ஸோ கைஸ் நம்ம இந்த விஎஸ் ஹோம் அப்ளிகேஷன் ஷாப்பில் வந்திருந்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்ககிட்ட ஒரு பைக் கேட்குறோம். ஹாய் சார், வணக்கம். உங்கள் பேர்? வணக்கம், செந்தில்குமார். சார் எங்கேருந்து வரீங்க? சார் மாதவரம். என்ன சார் இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க? ஃப்ரிட்ஜ். இந்த ஃப்ரிட்ஜ் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதனால் நம்ம விஎஸ்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க? நம்பிக்கையான கடை, சர்வீஸ் நல்லாயிருக்கும், ரேட்டும் மார்க்கெட் ரேட்டும் நல்லா கரெக்டாக கொடுக்கும். ரேட்டு வந்து இப்போ மார்க்கெட் ரேட்டை விட இங்கே கம்மியாகவே இருக்கும். நல்லா டிஸ்கவுண்ட் ரேட்டாக இருக்கும். பீசஸ் நல்லாயிருக்கும். எல்லாமே பொருள் குவாலிட்டியாகவும் இருக்கும், தரமாக இருக்கும். சர்வீஸ் நல்லாயிருக்கும். நல்லா இருக்கும். அதனால தான் மெயினாக வந்து நல்லா பண்ணுறாங்க. பேசுறது பழகுறது எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லாமே ஜென்யூனான ஒரு ஜென்யூனாக ஷாப். ஓகே சார். நான் ரொம்ப வருஷமாக தான் இங்கே தெரிஞ்சவங்க ரெஃபரன்ஸ் எல்லாமே நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஓகே சார், தேங்க்யூ. ஸோ கைஸ் நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹாய் மேம், வணக்கம். உங்கள் பேர்? பத்மாவதி. என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க மேம்? லாஸ்ட் டைம் வந்து 32 இன்ச் எல்இடி டிவி ப்ரெஸ் பண்ணேன். இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் ஒன்று பர்ச்சேஸ். போன வாட்டி டிவி, இந்த வாட்டி ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு போகிறீங்களா? எதனால் நீங்கள் நம்ம விஎஸ்ல பர்ச்சேஸ் பண்ணுறீங்க? ஸோ எல்லா இடத்தோட பார்க்கும்போது இங்கே கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் இருந்தது. ப்ரைஸ் கம்மியாக இருக்குது, அதனால் வந்து வாங்குவோம். சர்வீஸு அந்த பொருளோட குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்குது? ஓகே, பட் நல்லா இருக்குது. ஸோ அதனால் ரெகுலராக இங்கே வாங்குறீங்க. ரொம்ப தேங்க்ஸ் மேம். ஓகே. ஸோ ப்ரோ, இப்போ வந்து ஸ்க்ராட்ச் பீஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அது என்னது அப்படின்னா அது வந்து செகண்ட்ஸா? ப்ரோ செகண்ட்ஸ் இதே வந்து ஸ்க்ராச்சஸ் பீஸ்னா இந்த மாதிரி ஷீல்டு பேக்கில் தான் வரும். சரி, இந்த மாதிரி பேக்கிங்களா? புதுசு தான் ஸ்க்ராச்சஸ் பீஸ் தான். இதுதான் ஸ்க்ராச்சஸ் பீஸ். புதுசாக இருக்கு. புதுசு தான். ஓகே. லைட் சின்ன ஸ்க்ராட்ச்காக ஒரு 5000 ரூபா கம்மியாக வரும் ப்ரோ. அப்படியா? கம்பெனிலேருந்து வர்றது வேர்ல்பூல் பில்டிங் தான் அது. ஓகே. ஓகேங்களா? ஃபுல் ஷீல்டோட தான் வரும். எந்த மாதிரி இருக்கு பாருங்க.
புதுசாக இருக்கு அப்படியே. இங்கே பாருங்கள் ஃபுல் ராப்பிங்கோட பக்கா ஷீல்டோட தான் இருக்கும். ஆப்ரேட்டிங் மேனுவல் வந்து ஐஸ் கியூப் ஸ்டேலேருந்து எல்லாமே ஷீல்டு எல்லாம் நீட்டாக இருக்கு பாருங்கள். சரி சரி சரி. இது எல்லாமே சேர்ந்தது தான் அது. புது பீஸு, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச்னால 5000 ரூபாய் 5000 ரூபா கம்மியாக வரும் இந்த ஃப்ரிட்ஜ். ஓகே, இந்த மாதிரி பீஸ் வந்து நீங்கள் பண்ணுறீங்க? இந்த மாதிரி தான் மெயினாக பண்ணிட்டு இருக்கோம். 20 to 40% டிஸ்கவுண்ட் சேலில். ஓ சூப்பர் சூப்பர். வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜோ, ஏசி, டிவி, and then மைக்ரோ ஓவன். ஸோ அதெல்லாம் ஷீல்டு பீஸ். அது எல்லாமே புதுசு புதுசு பேக்டு பீஸ் ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஓகே ஓகே. ஸோ இதை மாதிரி தான் இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சின்ன டென்ட்டு தான், இந்த டென்ட்டுக்காக தான் இங்கே வருது. ஓ, இந்த டென்ட்டுக்காக வந்து 5000 ரூபாய் கம்மி. ஆமாம், மற்றபடி வாரண்டியோட இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி வித் ப்ராப்பர் பில்லிங்கோட எல்லாமே இருக்கு. டென்ட் இந்த ஸ்கிராட்ச் விழுந்தது அதெல்லாம் தவிர உள்ள மிஷினுக்கு எந்த ப்ராப்ளமும் அதெல்லாம் பக்கா இருக்கும். ஓகே ஓகே. இது என்ன ரேட்டு இந்த வேர்ல்பூல்? இது பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா 14,500 வருது. இது மார்க்கெட் ரேட் 21,000 வரும். ஒரு 7000 ரூபாய் கம்மியாக கொடுக்குறீங்க. கண்டிப்பாக. வெறும் அந்த சின்ன டென்ட்டுக்காக, ஸ்க்ராச்சஸ்க்காக. இப்போ என்ன ஃப்ரிட்ஜஸ்லாம் பார்க்க போகிறோம் சார்? ஃப்ரிட்ஜஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சோம்ல, அதே மாதிரி ஃப்ரிட்ஜஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் ஸ்டார்டிங் ரேட்லேருந்து எல்லாம் இருக்குது. நம்ம சிங்கிள் டோர் பொறுத்தவரை ஸ்டார்டிங் ரேட் 9,990. டபுள் டோர் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 15,990. 15,990க்கு பார்த்தீங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ். ஸோ ஹையர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் கிளியரன்ஸ் ஸ்டாக்ல வருது வித் ஒரு ஸ்க்ராட்ச் ஷீல்டு பீஸ். ஸோ மேனுஃபேக்சரிங் டேட்டே பாருங்களேங்க, Jan 2022. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மந்த் எண்டில் உங்களுக்கு மந்த் எண்ட் சேலுக்காக அவங்க கொடுக்குறது. ஸோ அது வந்து ஸ்கீமில் உங்களுக்கு எடுத்து நம்ம ரேட் கம்மியான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஃப்ரிட்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரேட் உங்க சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, 12,490. ஹையர் பிபிஎல் ஃபுல் ராப்பிங்கோட இருக்கும், ஷீல்டோட தான் இருக்கும். மார்க்கெட் பிரைஸ் 16,990. 17,000 சேல்ஸ் ஆகிறது. நம்ம 12,490 கொடுக்குறோம். 10 years கம்ப்ரஸர் வாரண்டி, ஃபுல் ஹெவி குவாலிட்டி. ஃப்ரேமே பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ரேமில் இருக்கும். ஸோ ஆட்டோ டிஃப்ரெஸ் கண்ட்ரோலர் மாதிரி வரும் அது. 10 years கம்ப்ரஸர் வாரண்டி. ஸ்டெபிலைசர் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணலாம் அது. ஓகேங்களா? அதே மாதிரி சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸ் ஸ்டாண்ட் வித் ஆனியன் டிரைவரோட இருக்கிற மாதிரி கூட வரும். அந்த சிங்கிள் டோரில் ஆனியன் ட்ரை உள்ளது 215. ஸோ அது சாம்சங்கில் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஷாக இருக்கும். இதெல்லாம் ஸ்காட்சஸ் பீஸில் வர்றது, இன்க்ளூடிங் வாரண்டி, ஜிஎஸ்டி, பக்கா பில்லிங்கோட தான் வரும். ஸோ இது 260 லிட்டர்ஸ். இது இருக்கிறதுல சிங்கிள் டோரில் பெருசு. சிங்கிள் டோரில் பெருசு அப்படின்னா 305 லிட்டர்ஸ். ஆட்டோ டிஃப்ராஸ்ட் கண்ட்ரோல். இது 305 லிட்டர் மாடல் நம்பரு. 305 லிட்டர் ஸ்டோரேஜ். 355 டபுள் டோர் வாங்குறதுக்கு சமம். ஏன்னா ஃபுல் கபோர்டு நிறைய உங்களுக்கு ஸ்டோரேஜ் வரும். 5 ஷெல்ஃப் வரும் இதுலேயே. ஆட்டோ டிஃப்ராஸ்ட். சிங்கிள் டோர்ல எல்லாமே யோசிக்கிறது என்ன, சிங்கிள் டோர் வந்து ஆட்டோ டிஃப்ராஸ்ட் பட்டன் பிரஸ் பண்ணணும். இது டபுள் டோர் ஈக்குவலா ஆட்டோ டிஃப்ராஸ்ட்ல வர்றது மோட். இது ஆட்டோ டிஃப்ராஸ்ட் டச் கண்ட்ரோலோட வந்துரும் ஃபுல்லாவே. இது எல்லாமே இதெல்லாம் ஸ்காட்சஸ் பீஸ் தான். ஆமா, இதோட பிரைஸ் இதுல ஆஃபர் பிரைஸ் போட்டுருக்கோம். அதுல இருந்து மார்க்கெட் பிரைஸ் வந்து 26,500 அந்த ரேஞ்ச் வரும். நம்ம ஆஃபர் பிரைஸ் 19,000 வரும். 7,000 ரூபாய் கம்மியா தெரியும் கண்டிப்பா. ஓகேங்களா? அதே மாதிரி சிங்கிள் டோர்ல பெருசு 305. இது ஒரு மாடல். அது அடிஷனல் ஃப்ரெஷ் இந்த ஃப்ரெஷ் இந்த மாதிரி வரும். ஸோ அதாவது நீங்கள் வந்துட்டு சின்ன ஸ்க்ராட்சுக்காக 5,000, 4,000 அந்த டபுள் டோர்லாம் பார்த்தா 10,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜஸ் இது எல்லாமே சிங்கிள் டோர்ஸ். இது வந்து கலெக்ஷன்ஸ் கம்மியாக தான் இருக்குது. இது இன்னும் குடோன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். இன்னும் நம்மளது 3 குடோன் இருக்குது. இப்போ என்ன சார் பார்க்க போகிறோம்? சார் டபுள் டோர் பார்க்கலாம் சார். டபுள் டோரில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 15,990 சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த ஃப்ரிட்ஜஸ்லாம் 278 லிட்டர் 15,990 ஃப்ரிட்ஜஸ். எல்லாமே வேர்ல்பூல் தான். எல்லாமே வேர்ல்பூல், மேஜராக வேர்ல்பூல் தான் சார் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் ஃபேக்டரி அவுட்லெட் ப்ராப்பராக கிடைக்கும். ரெகுலர் ஸ்டாக் நம்மளுக்கு கஸ்டமர் கொடுக்க முடியும். சர்வீஸ் சப்போர்ட்டும் நல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ மல்டி பிராண்டு இந்த ஆன்லைன்ல ரிட்டர்ன் எடுக்க ப்ராடக்ட்லாம் நம்ம பண்றதே கிடையாது. செகண்ட்ஸ் இல்லவே இல்லை. சரிங்களா? டைரக்டா ஃபேக்டரியில இருந்து எடுத்து பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அது இது வந்து வேர்ல்பூல்ஸ். இது கலர்ஸ் அந்த என்ன பேசிக்ஸ் மாடல்ஸ் வரும். நியோ ஃப்ரெஷ். இது இன்வெர்டர் கன்வெர்ட்டபிள் மாடல். இது ரெண்டு ஃப்ரிட்ஜோட பிரைஸ் சொல்லுங்க. பிரைசிங் பார்த்தீங்கன்னா வந்து இதோட பிரைஸ் 36,000 மார்க்கெட் ரேட் சார். இது நம்ம ஆஃபர் பிரைஸ் 21,990 வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நியோ ஃப்ரெஷ் ஒரு மாடல். இது ட்ரிபிள் டோர். ட்ரிபிள் டோர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சிஎஃப்எல் பல்ப் எந்த அளவுக்கு பவர் கன்செஷன் எடுக்குமோ அந்த அளவுக்கு பவர் கன்செஷன் கம்மியாக எடுக்கும் ரொம்ப. ஸோ 5 ஸ்டார் ரேட்டிங்ல 2015 பெஸ்ட் டெஸ்டினேஷன் அவார்டு வாங்கின ஃப்ரிட்ஜ். ஸோ இது ஸ்கிராட்ச் இருக்குன்னு பார்க்காதீங்க. இது பேப்பர் உஷே அப்படி பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. தெரியுதுங்களா? கிளாரிட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த ரேப்பிங் வந்து ஸ்கிராட்ச்காக கொடுத்துருக்காங்க, ரேப்பிங் அடிச்சிருக்காங்க. அது இது ட்ரிபிள் டோர். ஃபர்ஸ்ட் ஒன் அந்த செகண்ட் ஒன் ஆப்ரேட்டிங் மேனுவல். இந்த அந்த பேட்டிங் வந்து எல்லாமே ஆப்ரேட்டிங் எல்லாமே இருக்கும். ஷீல்டோட இருப்பாங்க ஃபுல்லாகவே. பாட்டம் டோர். ஸோ 3 டோரில் உங்களுக்கு வரும் ஃப்ரீசர். இது ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட், ஃப்ரிட்ஜ் கம்பார்ட்மெண்ட், அந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் கம்பார்ட்மெண்ட். ஸோ இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பவர் கன்செஷனாக இருக்கிறது ட்ரிபிள் டோரில். அதுக்கடுத்து 305 இன்வெர்டர் கன்வெர்ட்டபிள் மாடல். இது கன்வெர்ட்டபிள் மாடல் சொல்லுங்க. ஃப்ரண்ட்ல டச்சஸோட வரும். சில்லு ட்விஸ்டட். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டச்சர் கிளாஸ். ஸோ ஹெவி குவாலிட்டியில் இருக்கும், உடையாது. ஸோ நம்ம மாவு பெரிய குண்டவரத்தெல்லாம் வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஸோ கிளாஸ் டோர். நம்ம நிற்கிறது எங்கே தெரியும் பாருங்க கிளாஸில். ஸோ ஃபுல்லு ஆமாம் செம்மையாக இருக்கும். ஸ்க்ராச்சஸ் ஆகாது. ஆமாம் 10 years வாரண்டி. 10 years வாரண்டி. எவ்வளோ சார் மார்க்கெட் பிரைஸ் என்ன, உங்கள் பிரைஸ் என்ன? நம்ம பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24,990. மார்க்கெட் பிரைஸ் 35,000 வரும். கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் கண்டிப்பாக வரும். டபுள் டோரில் போகிறதுக்கு அவ்வளோ டிஃப்ரென்சியேஷன் இருக்கும். இந்த டிசைன்ஸ் அதில் டிசைன் உள்ள மாடல் அது. ஓகே. இது எப்படி சார்? இது
எல்லாமே டைரக்ட் ஃபேக்டரி தான் சார். சிங்கிள் டோருக்கும் இந்த டபுள் டோருக்கும் பெரிய இதுல ஒரு 5000 தான் டிஃபரன்ஸ் வருது பிரைஸ். கண்டிப்பா சிங்கிள் டோரை பொறுத்தவரைக்கும் 4000 ல இருந்து 6000 7000 டிஸ்கவுண்ட் வரும். டபுள் டோர் பொறுத்தவரை 7 8 10 12 எல்லாம் கூட டிஸ்கவுண்ட்ல வரும். டிஸ்கவுண்ட் அதிகமா கண்டிப்பா வரும். ஸோ பெரிய மாடல்ஸ் போக போக டிஸ்கவுண்ட் கண்டிப்பா அதிகமா இருக்கும். இது எல்லாமே டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ் பார்த்தோம். இது 375 வரைக்கும் நம்மளுக்கு டபுள் டோர் அவைலபிள் தான். ஸோ கைஸ் நம்ம இவ்வளோ நேரம் ஃப்ரிட்ஜ்லாம் பார்த்தோம். ரேட் ரொம்ப கம்மியாகவே சொன்னார் ப்ரோ. அண்ட் குவாலிட்டியுமே நல்லா இருந்தது, நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து இங்கே நீங்கள் வாங்கிக்கலாம் உங்கள் கடையில். கம்மியான விலையில் ஸ்க்ராட்ச் பீஸ் அப்படின்ற ஒரு இதில் மட்டும் சின்ன லைட்டாக மைன்யூட் ஸ்க்ராட்ச் ஆன ஐட்டம்ஸை வந்து மார்க்கெட் ரேட்டை விட ஒரு 5000 10000 வரைக்கும் கூட கம்மியாகவே தராங்க. ஸோ யூஸ் பண்ணிக்கங்க. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக வாஷிங் மிஷின் வந்து பார்க்க போகிறோம். ஸ்க்ராச்சஸ் பீஸும் இருக்குது, ஃப்ரெஷ்ஷும் இருக்குது. வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் அதான் ஃப்ரிட்ஜும் சரி. ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபங்க்ஷன் கிஃப்ட் கொடுக்கணும், இந்த மாடல் வேணும் அப்படின்னா வேர் ஹவுஸ்லேருந்து டேரெக்டாக பில்லிங் வேர்ல்பூல் பண்ணி கொடுக்க முடியும். சரி, ஹையர்லையும் பண்ணி ஃப்ரெஷ்ஷும் பண்ணி தர முடியும். ஆமாம், எல்ஜி ஹையர் வேர்ல்பூல் 3 பிராண்ட்லையுமே நம்ம வந்து எப்பயுமே பண்ணி கொடுக்கணும். அதில் ப்ரைஸ் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கு. நம்ம இன்னொன்று இப்போ ஹோல்சேல் பில்டிங்கும் போது வேர் ஹவுஸ் பில்டிங்னா ஒரு 500 மார்ஜின் வச்சு டேட்டா கொடுத்துரும். டிஸ்பிளே என்னோட எக்ஸ்பென்ஸ் எல்லாமே குறைச்சிட்டு தான் இந்த உங்களுக்கு பெனிஃபிட்டாக கொடுக்குறோம் கஸ்டமர் பொறுத்தவரைக்கும். ஓகேங்களா, எக்ஸ்பென்ஸ் ரொம்ப கம்மி. கஸ்டமர் உங்களை தேடி வந்து வராங்க. இப்போ சென்னையில் வெளியூர்லேருந்துலாம் வந்து உங்கள் மூலக்கடைக்கு உங்கள் ஷாப் தேடி வராங்கன்னா அவங்களுக்கு என்ன ஏதாவது ஒரு கிஃப்ட் ஏதாவது பெனிஃபிட்லாம் பண்ணி கம்பல்சரி வந்துட்டு வர கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே கிஃப்ட் இல்லாமல் கொடுக்கவே மாட்டோம். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிஃப்ட் உண்டு. அஷூர் கிஃப்ட், ஒர்த்தபிள் கிஃப்ட். நானே பார்த்தேன், சும்மா சொல்லலை. வர ஒரு 2-3 கஸ்டமர் கிஃப்ட் கொடுத்து விட்டாரு. ஸோ வாஷிங் மிஷின் பொறுத்தவரை 7,999 வாஷிங் மிஷின் ப்ரோ, வித் ஒரு ஸ்க்ராட்சு, ஷீல்டு பீஸு, 5 years வாரண்டியோட. போத் மோட்டர் 5 years வாரண்டியோட. ஓகேங்களா, 7,999 வாஷிங் மிஷின். ஓகேங்களா, இதெல்லாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுக்க முடியும். கம்பெனி சர்வீஸோடு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் லாய்டில் லான்ச் ஆகிருக்கு. கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள், ஹெவி குவாலிட்டி வேறு. ஃப்ரேம் பார்க்கும்போது அவ்வளோ ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். எவ்வளோ சார் இது? இது அவங்க மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16,500 வருது. நம்ம ஆஃபரில் வந்து 14,500 கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி இது அந்த வேர்ல்பூல். இது வாஷிங் மிஷின்ஸ். வாஷிங் மிஷின் இதெல்லாம் கிளியரன்ஸ் ஸ்டாக்கில் வருது. ஆனால் 2022 தான் எங்களை பொறுத்தளவுக்கு அது கிளியரன்ஸ் ஸ்டாக்கு. ஓகேங்களா, இதுக்கு மார்க்கெட்டில் இது பார்த்தீங்கன்னா 18,000 இந்த ரேஞ்ச் போயிட்டு இருக்கிறது. நம்ம ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா 15,300 போட்டிருக்கோம். அதுலேருந்து மேக்ஸிமம் என்ன டிஸ்கவுண்ட் பண்ண முடியும் பண்ணி கொடுத்துருவோம் டேரெக்டாக வரும்போது. இது வாஷிங் மிஷின் எல்லாமே ஸ்க்ராச்சஸ், லைட் ஸ்க்ராச்சஸ் டென்ட் உள்ளது தான். ஆப்ரேட்டிங் மேனுவல் வந்து எல்லாமே பக்காவாக நீட்டாக இருக்கும். ஓகேங்களா, இது எல்லாமே டேரக்ட் வேர் ஹவுஸ் பில்லிங் ப்ரோ. ஓகேங்களா, நீங்கள் ஆமாம் ஃபுல் வாரண்டியோட. டோட்டல் மிஷினுக்கு 1 year வாரண்டி, மோட்டருக்கு 10 years வாரண்டி, ஃபுல் டச்சர் கிளாஸ் வர. ஸோ உங்களுக்கு ஹெவி குவாலிட்டிலாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே எவ்வளோ வேணாலும் இது கண்ணாடியே உடஞ்சிடும். இதெல்லாம் ஃபுல் டஃப்லாம் கிளாஸ் வருது. ஹெவி குவாலிட்டி வாய்ப்பே இல்லை. எவ்வளோ சார் இது ப்ரைஸ்? ஓகேங்களா, இது ஒவ்வொன்றும் ஒரு பேசிங் வந்து வரும். மாடலுக்கு ஏற்ற மாதிரி மற்ற மார்க்கெட் ரேட்டோட 5,000 6,000 கம்மியாக வரும் வாஷிங் மிஷினை பொறுத்தளவுக்கு. சரிங்களா, இது வாஷிங் மிஷின். அந்த ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் இருக்குது. ஃப்ரண்ட் லோட 8,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட்டில் வரும் உங்களுக்கு. சரிங்களா, அதுக்கடுத்து மைக்ரோன் பார்த்தீங்கன்னா கிரில் கன்வர்ஷன் மைக்ரோ எல்லாமே இருக்கிறது 8,999 கொடுக்குறோம். அவ்வளோதானா? 8,999க்கு கிரில் கன்வர்ஷன் மைக்ரோ எல்லாமே இருக்கிறது. எல்லாமே ஆப்ஷன் இருக்கு. வித் ஆப்ரேட்டிங் மேனுவல் வந்து கில் ஸ்டாண்டு அண்ட் தென் டோஸ்டர் ஸ்டாண்டு. இதோ பாருங்க, கில்லுக்கான ஸ்டாண்டு கன்வர்ஷன். வேர்ல்பூல் சார். வேர்ல்பூல் ஆமா, வேர்ல்பூல் இந்த வெளியலாம் எப்படி ஒரு 12,000 13,000 கண்டிப்பா 13,000 இருக்கும். 8,999 நம்ம ஆஃபர்ல கொடுக்குறோம். எப்படி சார் இது ஃப்ரெஷ் பீஸா? ஃப்ரெஷ் பீஸ் இல்ல, பாக்ஸ் மட்டும் டேமேஜ். ஓகே, வித் 1 year வாரண்டியோட ப்ராப்பர் ஜிஎஸ்டி பில்லோட தான் வரும். ஓகேங்களா, 24 லிட்டர்ஸ். இது ஸ்கேனர் மூலியமா பண்ணலாம். ஜஸ்ட் ஸ்கேன் பண்ணிட்டு மேலே 300 ஆட்டோ குக் மெனு இருக்கும். ஸோ மெனு அதுவும் இல்லையா, யூடியூப் பார்த்து ஈஸியாக கற்றுக்கலாம். ஓகேங்களா, 24 லிட்டர்ஸ். அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 30 லிட்டர்ஸ் இருக்குது. இதுவும் சேம் அந்த ஸ்க்ராச்சஸ். ஆமாம், ஸ்க்ராச்சஸ் பீஸ். ஆனால் ஸ்க்ராச்சஸ்னா பாக்ஸ் மட்டும் தான் டேமேஜ் இருக்கும். ஓகே, சின்னதாக ஸ்க்ராட்ச் தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட் கம்ஃபர்டபுளாக இருக்கும். மார்க்கெட் ரேட்டு 14,500, நம்ம ரேட் 9,800 கொடுத்துட்ருக்கோம். அது ஓகே, சூப்பர். ஓகேங்களா, இது 35 லிட்டர்ஸ். இது 32 மாடல் நம்பர் வரும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து ஏர் கூலர் கென்ஸ்டார் ஏர் கூலர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஷீல்டு பீஸஸ். அந்த ஏர் கூலர்ல நிறைய மாடல்ஸ். 3,999 ஏர் கூலர். 3,999 ஏர் கூலர் பிராண்டட் வித் 1 year வாரண்டியோட. ஸோ பார்த்தீங்களா, ஃபுல் பிராண்டிங்கோட தான் இருக்கும். ஒரு 6,000 7,000 வித்துட்டு இருக்கு. இல்லை, நம்ம ஸ்டார்டிங் ரேட்டே தான் 3,999 எல்லாமே ஃபிளாட் ரேட் கொடுத்துருவோம். இப்போ ஒரு மார்ஜின் வந்து 100 rupees 200 rupees அப்படி வச்சே கொடுத்துருவோம். நம்ம ஏன்னா மாடலுக்கு ஏற்ற மாதிரி வேல்யூக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். கிராம்ப்டன் ஏர் கூலர் இதெல்லாம் எவ்வளோ வருது? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் 22 லிட்டர்ஸ் தான், 16 லிட்டர்ஸ் 5,200 வரும். ஸோ அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும். இது வந்து இன்னும் ஏர் கூலர்ஸில் நிறையா இருக்குப்பாங்க மாடல்ஸ் வெளியில். இது ஃபுல்லாகவே ஏர் கூலர்ஸ் தான். அந்த ப்ளூ ஸ்டார் இருக்குது. டவர் ஃபேன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல மார்க்கெட் ரொம்ப கம்மியாகவே கொடுத்துட்ருக்கோம். ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 1,999 டவர் கூலர் டவர் ஃபேன். 1,999 டவர் ஃபேன் இருக்குது. வித் வாரண்டி 1 year பில்டிங்கோட தான், ப்ராப்பர் பில்டிங்கோட 1 year ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. டவர் ஃபேன் எந்த கம்பெனி ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கிடையாது. இன்கேஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட டவர் ஃபேன்ஸ் இருக்குது நம்மள்கிட்ட. ஸோ இது அப்புறம் வந்து 2.1 ஹோம் தேட்டர் இருக்குது, ஐபாத்,
மிக்ஸி இருக்கு. மிக்ஸியில் வந்து பார்த்தீங்கன்னா போஷ் மிக்ஸி மேக்ஸில் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு போஷ் மிக்ஸியை பொறுத்தவரை 500 வாட்ஸ் இருக்கு, 600 இருக்கு, 700 இருக்கு, and then 1000 வாட்ஸ் இருக்கு. எல்லா வாட்ஸுமே வந்து போஷ் மிக்ஸி இருக்கு. ஹெவி குவாலிட்டியில் 100% காப்பர்ல. போஷ் மிக்ஸியை பொறுத்துக்கு 2999 சார். இதுக்கு ஃபிளாட் ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். 100% காப்பர். ஸோ டோர் ஸ்டெப்ஸ் வச்சு 2 இயர்ஸ் வாரண்டியோட. இதுல 500 வாட்ஸ் வேணும், 500, 600, 750, 1000 வாட்ஸ் எல்லா மாடலுமே நம்மள்ட்ட அவைலபிள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரீத்தி ஜூடியாக் மிக்ஸி நல்லாவே தெரியும் உங்களுக்கு. மார்க்கெட்ல 9800 போயிட்டு இருக்கு. நம்ம ஃபிளாட் ரேட் 8600 கொடுக்கும். 8600 பிரீத்தி ஜூடியாக் மிக்ஸி. ஸோ இது யாராலுமே கொடுக்க முடியாத ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்டு இருப்போம். சரிங்களா? இது மேலேயே பார்த்தோம் 750 வாட்ஸ், 1000 வாட்ஸ், அந்த ஐபாலில் 5.1, அந்த டவர் ஃபேனு, சீலிங் ஃபேன், வால் ஃபேன், பெடஸ்டல் ஃபேன், அதில் வந்து ஹை ஸ்பீட் இருக்கும், ரெகுலர் ஸ்பீட் இருக்கும். 1490 கொடுக்குறோம். ஹை ஸ்பீட் ஃபேன் மார்க்கெட்டில் எந்த 1490 கிடையாது ஃபேன். இது வந்து 2 இயர்ஸ் டோர் ஸ்டெப் சர்வீஸோட. நம்மளுக்கு ப்ராடக்ட் எல்லாமே டோர் ஸ்டெப் சர்வீஸ் ப்ரோ. சர்வீஸ் சப்போர்ட் நல்லா இருக்கணும், பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கணும். நம்ம செலக்டிவாக தான் பார்த்து கொடுக்கணும். இப்போ இங்கே போலார் இருக்குது, கிராம்டன் இருக்குது, அண்ட் தென் ஓரியன்ட் இருக்குது. ஸோ இதில் என்னென்ன பிரான்ச் மேட்சராக இருக்குது, நம்ம மிக்சியில் பார்த்தீங்கன்னா கிராம்டனில் எல்லா மிக்ஸியுமே இருக்கும். கிரைண்டர் இருக்குது. கிரைண்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.5 நல்ல குவாலிட்டி 2 இயர்ஸ் வாரண்டியோட டோர் ஸ்டெப் சர்வீஸ்லேயே இருக்குது. அந்த டபுள் பூஸ்ட் ஸ்டெபிலைசர், எல்இடி ஸ்டெபிலைசர், ஏசிக்கான ஸ்டெபிலைசர், ஃப்ரிட்ஜுக்கான ஸ்டெபிலைசர் எல்லாமே நம்மள்ட்ட 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. எந்த பிராண்ட்லையுமே ஸ்டெபிலைசர் பார்த்தீங்கன்னா 500 வாட்ஸ் 990 அந்த ரேஞ்சிலே இருக்குது. எல்இடி ஸ்டெபிலைசர் அந்த மாதிரி வரும். 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. எல்லா பிராண்டுமே சர்வீஸ் வாரண்டி தான் இருக்கும். நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வரும். டிவியை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பட்ஜெட்டில் டிவி குவாலிட்டி வைஸ் எல்லா பிராண்டுமே இருக்குது நம்மள்ட்ட. ரேட்டு பட்ஜெட்டில் கொடுப்போம். நம்ம ரேட் யாராலும் கொடுக்க முடியாத ரேட்லாம் இருக்கும். ஓகேங்களா? ஸ்டார்டிங் 3999 டிவி இருக்குது. என்னென்ன பிராண்ட்லாம் இருக்குது? நம்மள்ட்ட பிராண்டிங் பார்த்தீங்கன்னா வைபர் ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வைபரில் வரும். ஆண்ட்ராய்ட் டிவி ஸ்டார்டிங் ரேட்டு 12,990. 40 இயர்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனி இது. ஸோ நொய்டா மேனுஃபேக்சரிங், மல்லோத்ரா பிரைவேட் லிமிடெட். இது ஃபுல் ஏசியும் இருக்குது. இதில் எங்களை இருக்கிறதுல பட்ஜெட்டில் ஹை குவாலிட்டியில் கொடுக்குறாங்க. குவாலிட்டி இதில் ஏசி இதில் என்ன 43 இன்ச்சஸ் நான் வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா இருக்குது குவாலிட்டி. ஸோ இந்த மாடல் நம்பர் நம்ம இது ரெகுலர் மாடல். இது 43லாம் ஏசிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் ஏசி நம்மள்ட்ட அவைலபிள் தான். ஓகேங்களா? இதில் குவாலிட்டி கூட பார்க்கலாம் ஜஸ்ட்டு. ஸோ கிளாரிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் சோனி லெவலுக்கு இருக்கும் குவாலிட்டி. இது ஆமாம் 12,990 இந்த டிவி. 12,990 மார்க்கெட் ரேட்டு 16,000. இது நம்ம 12,990 கொடுக்குறோம். இதே வந்து பார்த்தீங்கன்னா வைபரில் வந்து 40 இன்ச்சஸ் டிவி இருக்குது. 40 இன்ச்சஸ் டிவி வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் பார்த்தாலே தெரியும் 22,100 ரூபா. நம்ம கொடுக்குறது 18,750 ரூபா தான் கொடுக்குறோம். இதில் 43 இருக்குது. 43 23,750 ரூபா கொடுக்குறோம். 50 இருக்குது. எல்லா சைஸ்லுமே இருக்குது. அது இல்லாமல் நம்ம பிராண்டிங் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டில் ஹையரில் கொடுக்குறோம். அந்த டிசிஎல் இருக்குது. டிசிஎல்ல 32, 43, தென் 55 அல்ட்ரா ஹெச்டி 4K இருக்குது. பார்த்தீங்கன்னா இது 50 இன்ச்சஸ். ஸோ இது இல்லாமல் பிராண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கும். 32 எல்ஜி, ஹைசென்ஸ், தோஷிபா, டிசிஎல், சாம்சங், அக்காய், வியூ, அந்த வைபர், ஐஃபால்கான். ஸோ இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ் தான். வித் ஷீல்டு ப்ராப்பர் பில்டிங்கோட தான் இருக்கும். இந்த ஸ்கிராச்சஸ் பீஸில் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். மற்றது எதுவுமே கிடையாது. அந்த மற்ற இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே ஷீல்டு பீஸ் ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே கைஸ், நம்ம இவ்வளோ நேரம் வந்து நம்ம ப்ரோ வந்து எல்லாமே சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது எலக்ட்ரானிக் ஹோம் அப்ளையன்சஸில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஷாப்பில் பார்த்தா தெரியுது. ஒவ்வொன்றுத்துலேயும் அவ்வளோ பிராண்ட்ஸ் வந்து வச்சிருக்காங்க, அவ்வளோ குவாலிட்டி வந்து வச்சிருக்காங்க. அண்ட் ப்ரைஸுமே வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக ரொம்ப கம்மியான விலையிலே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து வெளியூர்லேருந்து உங்ககிட்ட இப்போ ஆர்டர் பண்ணுறாங்கன்னா எப்படி சார் அவங்களுக்கு ஏதாவது டெலிவரி ஆப்ஷன்ஸ்லாம்? ஸ்கிராச்சஸ் பீஸை பொறுத்தவரைக்கும் சென்னைக்குள்ள மட்டும் தான் சப்ளை கொடுத்து. சரி, ஓகேங்களா? சென்னைக்குலாம் சர்வீஸ் நம்ம சப்போர்ட் பண்ண முடியும். அவுட் ஆஃப் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸ் கிளியரன்ஸ் ஸ்டாக் நம்மளால் கொடுக்க முடியும். சரிங்களா? ஏன்னா இன்க்ளூடிங் வாரண்டியோட வந்துட்டு ஃபுல் ஷீல்டோட வந்துருது. ஓகே. ஸோ மார்க்கெட் ரேட்டோட 3000 4000 கம்மியாக வருது. ஏசிஸ்லாம் ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணுறாங்க, நம்ம அனுப்பிச்சி விட்றோம். ஏசிஸ்லாம் பக்காவாக போயிட்டு இருக்கு நம்ம பொறுத்தளவுக்கு. ஒரு நாளைக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாளைக்கு 20 பில்லிங் வெளியில் டெலிவரி போகும் ப்ரோ. ஓகேங்களா? நம்மளோட டார்கெட்டை தான் 20 கம்மி லாபத்தில் இன்னும் 2 வியாபாரம் சேர்ந்து வியாபாரம் பண்ணோம். கண்டிப்பாக அவ்வளோதான் பிடிச்சிட்டு நம்ம. ஸோ என்னோட எக்ஸ்பெக்டேஷன் அதோட செலவுகள் எல்லாமே நம்ம கம்மி பண்ணிட்டு தான் நம்ம பண்ணுறோம். ஸோ ஒரு ஷோரூமும் போகும்போது அதுக்கான ஏசி எவ்வளோ ஒர்க் பண்ணுற மேன் பவர் எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு தான் அந்த காஸ்ட் நம்மகிட்ட வாங்கிடுவாங்க. இது வந்து ஒரு ஃபேக்டரி அவுட்லெட்ன்றதுனால அந்த செலவுலாம் கிடையாது. கண்டிப்பாக கிடையாது. ஸோ என்ன கஸ்டமருக்கு என்ன பெனிஃபிட்டாக கொடுக்க முடியும்? ஆமாம், பெஸ்ட் சர்வீஸோட சர்வீஸ் ரெக்கமெண்டோட எல்லாமே பக்கா பண்ணிட்டு இருக்கோம். மற்றபடி ஒரு ஷோரூமில் போய் என்ன வாங்குறீங்களோ அதே தான் இங்கேயும் வாங்க போகிறீங்க இல்லையா? கண்டிப்பாக. ஓகே. ஸோ நமது சர்வீஸ் சென்டர் வந்து போரூரில் சர்வீஸ் சென்டர் மட்டும் இருக்கு. சரி. ஷோரூம் மூலக்கடை மட்டும் தான் அது. ஓகே. சரிங்களா? வேற எங்கேயும் பிரான்ச் நமது கிடையாது. சரி. விஎஸ் ஹோம் அப்ளையன்சஸ். ஸோ சர்வீஸ் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் சென்னை ஃபுல்லாகவும் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கோம். வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் சர்வீஸ் சென்டர் உண்டு நமக்கு. ஓ, ஸோ அதுவும் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே சார்.
ஓகேங்களா? ரொம்ப நன்றி சார். நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக. ஸோ வர கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே அஷ்யூர்ட் கிஃப்ட்டோட பண்ணி கண்டிப்பாக உண்டு. ரேட்டுமே பெஸ்ட் ப்ரைஸ் உண்டு. கண்டிப்பாக. ஓகே சார். சேம் டே டெலிவரி, இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு. இஎம்ஐயும் இருக்கு. இஎம்ஐ ஆப்ஷன், 0 டவுன் பேமெண்ட்ல உங்க கிரெடிட் பொறுத்து. ஆமா கண்டிப்பா. ஓகே சார். தேங்க் யூ. சார். வணக்கம். ஓகே கேஸ், இந்த வீடியோ உங்களுக்குலாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் இதே மாதிரி வந்து மேலும் நிறைய லக்கியான வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்காக வரும். லக்கி மேன் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து லைஃப் லக்கியா இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து நிறைய வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தேடி போடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக், கமெண்ட் எல்லாமே வந்து பண்ணிருங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பர் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Until then, it's me your boy Sam signing off. Bye Lucky fam.